வணக்கம் நண்பர்களே. மிளகாயை பற்றி பார்த்தோம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னது? மிளகு தான். சரிங்களா? ஏன்னா நம்ம மிளகு தான் நம்ம பாரம்பரியமாக பார்த்திங்கன்னா நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கிறது. மிளகுக்கு ஓரளவுக்கு மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படிங்கிறது மக்களுக்கே ஓரளவுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். நிறைய விஷயத்தில் நம்ம சேர்த்துப்போம் இல்லைங்களா? ஸோ எல்லாத்துலேயும் நம்ம ஒரு சளி பிடிச்சா மிளகு பால் அந்த மாதிரி நம்ம கொடுப்போம். அப்புறம் பார்த்திங்கன்னா இல்லை அந்த திப்பிலி அது மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம சேர்த்துப்போம். ஸோ நிறைய விஷயங்களில் நம்ம மிளகு நம்ம சமையலில் பயன்படுத்துகிற விஷயந்தான். ஒரு மருத்துவ குணமாகவும் இருக்குது அப்படின்னு நம்ம படுற விஷயந்தான். ஸோ மிளகுல உண்மையாக என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது, அதை எப்படி கரெக்டாக நம்ம பெற முடியும், அதை நம்ம அறிவியல் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். தொடர்ந்து பாருங்கள். மிளகோட முக்கியமான மருத்துவ குணங்களுக்கு காரணம் இதில் இருக்கக்கூடிய பைப்பரின் அப்படிங்கிற காம்பவுண்டு தான். பைப்பரின் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு கிட்டத்தட்ட அந்த மிளகோட மொத்த எடையில் 5-10% இருக்குது. ஸோ இதில் முக்கியமான மருத்துவ குணங்களில் முதல் முக்கியமான விஷயம் என்னென்னா, இதனுடைய பொட்டன்ட் ஆன்டி-இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி. அப்படின்னா என்ன? உள்காயங்களே ஆற்றக்கூடிய தன்மை. ஸோ மெயினாக என்ன சொல்கிறாங்கன்னா, முக்கியமாக உங்களுக்கு இந்த இன்ஃப்ளமேஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய பாத்வே இருக்கும். லைபாக்சிஜனேஸ், காக்ஸ்2 அந்த மாதிரிலாம் சொல்லுவோம். இந்த மாதிரியான அந்த பாத்வேஸ் எல்லாத்தையும் இது தடுக்குது. அப்புறம் அதுலேருந்து உருவாக்கக்கூடிய நிறைய இன்டர்லியூக்கின்ஸ், TNF ஆல்ஃபா அப்படின்லாம் சொல்லுவோம். ஸோ மருத்துவ சொற்கள் கேள்விப்பட்டவங்களுக்கு இந்த வார்த்தை கேள்விப்பட்டிருக்கலாம் மருத்துவர்களுக்கு. ஸோ இதெல்லாம் பயங்கரமாக இந்த பைப்பரின் அப்படிங்கிற அந்த காம்பவுண்ட் பிளாக் பண்ணுது. அதனால தான் தீராத மூட்டு வலி இருக்கிறவங்க, அப்புறம் உடல் வலி, அந்த மாதிரி இன்ஃப்ளமேஷன், அந்த உடல் உபாதைகள் இருக்கிறவங்க, நிறைய அந்த ஆட்டோஇம்யூன் நோய்கள், இந்த மாதிரி நோய் இருக்கிறவங்க, அது இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க, அல்லது தீராத இது ஆறிட்டு இருக்கிறவங்க, நிறைய அந்த உடல் வலி, மூட்டு வலி, அந்த மாதிரி அவங்களாம் கட்டாயம் மிளகு நம்ம சேர்க்கறது ஒரு நார்மலாக நல்லாவே ஒரு நாளைக்கு 5 கிராம் 10 கிராம் அந்த மாதிரி நம்ம உணவில் சேர்க்கறது நல்ல ஒரு பொட்டன்ட் ஆன்டி-இன்ஃப்ளமேட்டரி ஆக்ஷன் இருக்கும். இதுவும் நான் சொன்ன மாதிரி ஒரு 2 ஸ்பூன் அந்த மிளகு சரிங்களா, 2 ஸ்பூன் ஒரு 10 கிராம் அந்த அளவு சேர்க்கறதுலேயே ரொம்ப அருமையான பயன்கள் கிடைக்கும். ஸோ நம்பர் 1. ரெண்டாவது, மிளகுல அடுத்த முக்கியமான எஃபெக்ட் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, உங்களுக்கு ஜீரண சக்தி. பொதுவாக பொங்கல்லாம் சாப்பிட்டா பயங்கரமாக நமக்கு தூக்கம் வரும். ஆனால் இந்த பொங்கலில் நடுவில் நிறைய பொங்கல் பிடிச்சி சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருப்போம்னு வச்சுக்கோங்க. அந்த பொங்கலில் நடுவில் இந்த நமக்கு பிடிக்காத விஷயம் என்னென்னா, அந்த நடுவில் மிளகு போடுவாங்க. சரி, நம்ம கட்டியாக இருக்கும். பொங்கலே அப்படியே ஒரு ஜாலியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அப்படியே மதன்னு. அது நடுவில் இந்த மிளகு போடுறது தான் கட்டியாக இருக்கும் உண்மையாக. ஆனால் பொங்கலில் மிளகு போடுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் சுத்தமாக உங்களுக்கு பாட்டாலாம் நம்மளாம் ஃப்ளாட் ஆயிரும், மயங்கி போயிடும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அந்த ஹெவியான பொங்கல் ஜீரணமாகிறதுக்காக தான் அதில் கூட மிளகு சேர்க்குறாங்க மக்கள். சரிங்களா? அந்த காலத்தில் எப்படி யோசிச்சிருக்கிறாங்க பாருங்கள். ஏன் அப்படின்னா, இந்த பைப்பரின் பயங்கரமாக இந்த கேஸ்ட்ரிக் என்சைம்ஸை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய தன்மை இருக்குது. இந்த பேன்கிரியாட்டிக் அமைலேஸ், லைபேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான கேஸ்ட்ரிக் என்சைம்ஸை இந்த பைப்பரின்ங்கிறது நம்ம உணவோட நம்ம மிளகுல நம்ம சேர்த்து சாப்பிடும்போது 50லேருந்து கிட்டத்தட்ட 80%, அதாவது ஒரு மடங்கே அதிகமாக இந்த என்சைம்ஸை தூண்டக்கூடிய தன்மை இருக்குது. அதனால தான் உணவெல்லாம் நம்ம என்ன சாப்பிட்றோம், எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மிளகு ரசம் குடிக்கிறோம். சரிங்களா? பொங்கலில் மிளகு சாப்பிட்றோம். எல்லாத்துலேயும் இந்த ஜீரணம் அப்படின்னு நம்ம எங்கெங்கெல்லாம் நம்ம யோசிக்கிறோமோ அங்கெல்லாம் இந்த மிளகு இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு இது ஒரு பொட்டன்ட்டு அந்த ஜீரணத்தை அதிகரிக்கக்கூடிய தன்மை இருக்குது. மூணாவது, நம்ம பொதுவாக பயன்படுத்தக்கூடிய விஷயந்தான். நம்ம சளி பிடிச்சா மிளகு பால் அந்த மாதிரிலாம் குடிப்போம் இல்லைங்களா? ஸோ என்ன இதில் ஏதாவது விஷயம் இருக்கா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் இருக்குது. ஏன் அப்படின்னா, இந்த மிளகுல இருக்கக்கூடிய இந்த பைப்பரின்கிற காம்பவுண்ட் ஒரு பொட்டன்ட் ஆன்டி ஹிஸ்டமின், சரிங்களா, அப்புறம் ஆன்டி ஈஸ்னோஃபில் எஃபெக்ட் கொண்டது. அதாவது பொதுவாக நம்ம சளி பிடிக்கும்போது நம்ம உடம்புல நிறைய ரியாக்ஷன் நடக்கும். அதில் முக்கியமாக சில அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸும் நடக்குங்க. ஸோ அதில் நிறைய இந்த ஹிஸ்டமின் அப்படிங்கிறது நிறைய உற்பத்தி ஆகும். அப்புறம் இந்த ஈஸ்னோஃபில்ங்கிற செல் அதிகமாகி உங்களுக்கு இந்த சளி, அந்த சில விஷயமான அந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் தூண்டி நமக்கு அப்படியே மூக்கெல்லாம் அடைச்சிக்கிட்டு தும்மல், இருமல் இதுக்கெல்லாம் ஒரு காரணமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சளியில், அதுவும் முக்கியமாக இந்த அலர்ஜி சளி அல்லது சில வகையான இன்ஃபெக்டிவ் சளியில் இந்த ஹிஸ்டமினையும் ஈஸ்னோஃபில் அளவுகளையும் குறைக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ ஒரு பக்கம் இன்ஃப்ளமேஷனை குறைக்குது. ஸோ அதனால் ஒரு கிருமினால் வரக்கூடிய ஒரு எஃபெக்டையும் தடுக்கும். இன்னொரு பக்கம் இந்த அலர்ஜி செல்களுக்கான எஃபெக்டையும் தடுக்குது. ஸோ அதனால தான் சளி பிடிக்கும்போது நம்ம மிளகு பால் குடிக்கிறதுல இந்த அளவுக்கு ஒரு ஆராய்ச்சி பின்புலம், மருத்துவ பின்புலம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, உடல் எடை குறைக்க விரும்புகிறவங்க மிளகு கட்டாயம் உணவில் சேர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா ஆராய்ச்சிகள் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, மிளகு நம்ம நிறைய உணவில் சேர்த்துக்கிட்டால் நம்மளுடைய சீக்கிரம் வயிறு நமக்கு ஃபுல்லான மாதிரி ஒரு உணர்வு வந்துடும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அது நம்ம நிரூபிச்சிருக்காங்க. அதாவது நம்ம ஒரு மிளகை சேர்த்துக்காமல் நம்ம சாப்பிட்றதுக்கும், மிளகு நிறையா சேர்த்து ஒரு உணவு சாப்பிடும்போது சீக்கிரம் நமக்கு வயிறு ஃபில் ஆகிடும். ஐயோ இந்த உணவு போதும்னு. ஸோ மறைமுகமாக
நமக்கு வந்து உடல் எடை கூடுவதற்கான வாய்ப்பு குறையும். உடல் எடை குறைக்க விரும்புகிறவங்களுக்கு அது உதவிகரமாக இருக்கும். இந்த சட்டைட்டி அதை வந்து ஏற்படுத்துது. 5வது மிக முக்கியமான விஷயம், இதுக்கு ஒரு மறைமுக ஆக்ஷன் இருக்குங்க மிளகுக்கு. அதாவது ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம், இந்த பசுமஞ்சள் தெரப்பின்னு ஒரு வீடியோவில் பேசியிருந்தோம். என்ன அப்படின்னா, வேறு சில காம்பவுண்டோட உங்களுக்கு நம்ம ரத்தத்தில் கலக்கும் தன்மையை வந்து உங்களுக்கு மிளகு அதிகம் பண்ணுது. உதாரணத்துக்கு இப்போ மஞ்சளில் வந்து உங்களுக்கு குர்குமின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒரு காம்பவுண்ட் இருக்குது. அதுதான் அதனுடைய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி மருத்துவ குணங்களுக்கு முக்கியமான காரணம். ஆனால் மஞ்சள் அப்படியே சாப்பிடும்போது அந்த குர்குமின் அந்த அளவுக்கு நம்ம உடம்புல அப்சார்ப் ஆகிறது இல்லை. அதனால் மஞ்சளை நம்ம மிளகோடு சேர்ந்து நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு இந்த பைப்பரின் அந்த குர்குமினோட அப்சார்ப்ஷன் கெப்பாசிட்டியை 10லேருந்து 20 மடங்கு அதிகம் பண்ணுது. ஸோ அதனால தான் நம்ம இந்த பசுமஞ்சள் தெரப்பி அப்படின்லாம் சொல்லும்போது மஞ்சளையும் மிளகையும் சேர்த்து சாப்பிடுங்க. ஸோ மிளகுக்கு ஒரு எஃபெக்ட் இருக்குது, மஞ்சளோட எஃபெக்டை 10லேருந்து 20 மடங்கு உள்ள நம்ம கிரகிச்சு உங்களுக்கு அதனுடைய எஃபெக்டை அதிகப்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் மஞ்சளும் மிளகும் சேர்த்து சாப்பிட சொல்லுது. ஸோ இந்த அளவுக்கு இவ்வளோ அருமையான விஷயங்கள்லாம் வந்து இந்த மிளகுல இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் நிறைய மிளகுலாம் சாப்பிட தேவையில்லை. இந்த எல்லா பயன்களுமே ரொம்ப சிம்பிளாக ஒரு நாளைக்கு ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன், ஒரு 15லேருந்து 20 கிராம் நீங்கள் வந்து மிளகை வந்து ஏதோ ஒன்று உணவில் நீங்கள் கலந்து நீங்கள் சமையலில் சேர்த்துக்கிட்டாவே இந்த பயன்கள்லாம் எளிதாகவே உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நிறைய ஆச்சரியமூட்டும் விஷயங்களை பற்றி, நிறைய இந்த மசாலா பொருட்கள் இதை பற்றிலாம் தொடர்ந்து பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.